நமஸ்காரம். பசுமை பசுமை பச்சை. இதை இங்கே பார்த்தோன்னாக்கா இலைகள் அப்படி வாடி கீழே விழுந்தாச்சு. மரம் பார்த்தோன்னாக்கா ஒரு மரம் ஒரு மாதிரி இருக்குது. இது இலைகளெல்லாம் உதுத்துன்ருக்கு. இங்கே ஒரு மரம் பச்சையாக இருக்குது. இப்படி ஒன்றொன்னையும் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னா, ஸ்ரீ வேலுக்குடி சுவாமிகளோட பாகவத உபன்யாசம். இப்போ தான் பாகவத புராணத்தை பற்றி அந்த உபன்யாசம் கேட்டிருந்தேன். அதில் நிறைய, அதாவது அவள் சொல்கிற கருத்துக்கள்லாம் நம்மளால் அந்த மாதிரி இன்டர்பிரட்டும் பண்ண முடியாது. எனக்கு முதல்ல அர்த்தமே தெரியல. அவகிட்ட வாங்கிக்கணும். அப்போது அவர் சொன்னது எனக்கு ஞாபகம் வந்தது. எப்படி அப்படின்னா, புராணம், அதாவது புராணம்ன்றது அவர் அந்த புராணத்துக்கான டெஃபினேஷன் கொடுக்குறார். புராணம் அந்த பழசு, அதில் அபிநவம். இதுலேருந்து ஒரு புதுசாக நம்ம என்ன கற்றுக்கிறோம். அதாவது நம்ம நிறைய உபன்யாசம் கேட்குறவா இல்லை படிக்கிறவா நம்ம சொல்லுவோம், நான் மகாபாரதம் நான் ஃபுல்லாக படிச்சுட்டேன், ராமாயணமாக அதை நான் ஃபுல்லாக படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக நம்ம ஃபுல்லாக படிக்கிறோம், ஆனால் எவ்வளோ தூரம் அதை வாங்கின்னு இருக்கோம் அப்படின்றது தான் முக்கியம். நம்மளுடைய சனாதன தர்மத்தில் இருக்கிற அத்தனை நூல்களுமே, அதாவது இதிகாசம் புராணம் நிறைய இருக்குது. இது எல்லாமே நமக்கு என்ன சொல்கிறதுன்னா, நீ இது ஒன்றொன்னையும் நம்ம புராணத்தில் என்ன கேட்குறோம், பகவானோட விளையாடல்கள், அவருடைய வைபவம், இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம என்ன அதை லைஃப்பில் நம்ம அடாப்ட் பண்ணிக்கிறோம், அதை எப்படி ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்றது தான் அதோட முக்கிய அம்சமே. நம்ம என்ன பண்ணுறோம், படிச்சுட்டோம், அவ்வளோதான், எனக்கு தெரியும், நான் இத்தனை வாட்டி படித்தேன் அப்படின்றதோடு நம்ம நின்றுடுறோம். அப்படி இல்லாமல் நம்ம எப்படி இருக்கணுன்றது தான் அவர் சொன்னார். அதாவது இது நம்ம இப்படி எடுத்துக்கணும். அவர் சொன்னது புராணத்துக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தார். நம்ம அதை இன்னும் எப்படி ஒரு ப்ராடர் பெர்ஸ்பெக்டிவில் இன்னையோட வாழ்க்கைக்கு ரிலேட்டடாக பார்க்கணும் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம அந்த புராணங்களை படிக்கிறதுக்கு நம்ம அதனால் என்ன எடுத்துக்கிறோம், அதோட அவுட்கம் என்ன. ஏன்னா இது எல்லாமே நம்மளோட நல்லதுக்கு, நம்மளோட நல்ல குணங்களுக்கு. பகவான் ஒரு அவதாரம் எடுத்ததுமே கெட்டதை அழித்து நல்லதை நிலைநிறுத்துறதான், தர்மத்தை நிலைநிறுத்துக்கிறதான். அதனால் நம்ம இதுலேருந்து என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். எனக்கு அதை கேட்டுட்டு எனக்கு என்ன தோணித்துன்னா, இந்த மரங்களும், இந்த பக்கம் ஒரு காஞ்ச இலை, இந்த பக்கம் ஒரு பச்சை இலை, இதெல்லாம் பார்க்கும்போது பகவானுடைய ஒரு அவதாரம், அந்த அவர் எப்படி ஒரு டுவாஃப் மாதிரி ஒரு குள்ள உருவத்தில் அவர் தன்னுடைய முழு அவர் தன்னோட தோற்றத்தை திருவிக்கிரமனா தோற்றத்தை காமிக்கிறார். ஸோ அதை தான் எனக்கு இங்கே ஞாபகம் வந்தது. நம்ம இந்த காலத்தில் நிறைய இந்த பாடி ஷேமிங் அப்படின்ற இதை பார்க்குறோம். ஒருத்தரோட உருவத்தை வச்சு அவளை கலாட்டா பண்ணுறது, அவளை தப்பாக பேசுறது, அதாவது ஃபன்னு டு த எக்ஸ்டென்ட் ஆஃப் மேக்கிங் தம் ஃபீல் ஒரு டிராஸ்டிக் இது எடுக்கிற மாதிரி எடுத்து டெசிஷன். ஏன்னா சில பேரால் தாங்க முடியாது, சில பேர் சரி இதுவும் கடந்து போகலாம் அப்படின்னு போகிறவா, அது ரொம்ப கம்மி. ஏன்னா இது ரொம்ப எல்லாரையும் பாதிக்கிறது. ஸோ அதனால் இதில் நம்ம என்ன பார்க்குறோம் இந்த புராணங்கள்லேருந்து அப்படின்னா, இப்போ வாமன அவதாரத்தில் பகவான் குட்டி உருவம் எடுத்துன்னு வந்தார். அதுவே மகாபலி சக்கரவர்த்திக்கு பாடம் புகத்தான். ஏன்னா அந்த நான் அவன் நல்லவன், ஆனால் அவனுக்கு அது நான் தன்னை விட அவன் இன்னொன்று என்ன பண்ணான், இந்திரர்களோட பொசிஷனும் எடுத்துடுறான். ஸோ அதெல்லாம் கூடாது, அடுத்த வாளோட உரிமையை நீ தட்டி பறிக்கக்கூடாது அப்படின்னும், நான் என்ற அந்த அகந்தை இல்லாமல் இருக்கிறதுக்கும் தான் பகவான் வாமன அவதாரம் எடுத்துன்னு திருவிக்கிரமனா காட்சி அளித்து மகாபலி சக்கரவர்த்தியோட வேண்டுதலையும் நிறைவேற்றார். ஸோ இதுதான் எனக்கு இப்போ வாட் வி ஆர் அண்டர்கோயிங் இந்த டிஸ்கிரிமினேஷனோ இல்லை ஒரு
பாடி ஷேமிங்கோ அதெல்லாம் வந்து தோணித்து. ஏன்னா இங்கே நம்ம பார்த்தோன்னாக்கா ஏன் இந்த இடத்துல இதை சொல்கிறேன் அப்படின்னா, வாடின இலை, பச்சை பச்சேன்னு பசுமையாக புல், மலை, அந்த மரங்கள் சிலதெல்லாம் இலை இல்லாமல், சிலதெல்லாம் இலையோட, அதுலேயுமே அதிசயமாக இருக்குது. இந்த கோல்டு சீசனில் சில மரங்கள் வந்து இலையோடு இருக்குது, சிலது வந்து இலையை உதுத்துன்னு இருக்கு. ஸோ இதுதான் நம்ம வந்து இங்கே பார்க்குறோம். அதாவது நம்ம வந்து ஒரு தோற்றத்தை வச்சு வந்து யாரையுமே வந்து எடை போடக்கூடாது அப்படின்னு ஒன்றுமே பகவான் வந்து ஒன்னொன்றுத்துக்கான சிறப்பை கொடுத்துருக்கான் அப்படின்றத தான் வந்து நம்ம வாமன அவதாரத்துலேயே நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து படிக்கிறோம், நிறைய படிக்கிறோம், எனக்கு இது தெரியும் அது தெரியணும். பட் நம்ம என்ன அதுலேருந்து நம்ம எடுத்துக்கிறோம், அதை எப்படி நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்றது தானே. இந்த காலத்தில் வந்து இந்த குழந்தைகளுக்கு சொல்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒன்றும் அவள் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கா, அடுத்த வாழையும் கலாடா பண்ணுவா, அவளை அதை வந்து அவள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா. வாட் தே ஆர் டூயிங் இஸ் ராங். இது வந்து அடல்ட்ஸ்கிட்டையும் இருக்குது. பெரியவா நம்ம மீம்ஸ் எல்லாம் பார்க்கணும், எப்படி வந்து ஒருத்தரை ஹர்ட் பண்ணுற மாதிரிலாம் வருது அப்படின்னு. ஸோ இந்த ஃபிசிக்கல் அப்பியரன்ஸை வச்சுட்டு பண்ணுறது வந்து எவ்வளோ ஒரு தப்பு அப்படின்றது எனக்கு வந்து இந்த வாமன அவதாரத்தில். ஏன்னா புராணங்கள் எல்லாமே நமக்கு நம்ம ஒரு விஷயத்தை சொல்கிறது. நம்ம ஒரு வாட்டி படிக்கும்போது நமக்கு ஒரு கருத்து வருது, அதாவது மெசேஜ். இப்போ எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, ஃபிலிம்லலாம் மெசேஜ்னு. நம்மக்கிட்ட இருக்கிற இந்த பழமை வாய்ந்த இந்த புராணங்கள், இந்த இதிகாசங்கள், இதெல்லாம் வச்சு நம்ம அதுலேருந்து நிறைய மெசேஜ் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம இந்த வாமன அவதாரத்துலேருந்து இது தான் நான் வந்து ஒருத்தரை வந்து அவள் தோற்றத்தை வச்சு நான் எடை போட மாட்டேன், அவளை கேலி பண்ண மாட்டேன் அப்படின்னு எவ்வளோ பெரிய அது வந்து இருந்தால் அந்த இடத்துல வந்து எல்லாருமே ஹாப்பியாக இருப்பாள். ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் வராது, சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் கிடையாது, ரெண்டுமே இல்லாமல் இப்படி வந்து பீப்புள் அண்டர்ஸ்டாண்ட் ஈச் அதர். இது வந்து ஒரு ஃபன்னுக்குன்னுட்டு சம்டைம்ஸ் ரொம்ப எக்ஸ்ட்ரீமில் போகிறோம், அதெல்லாம் இல்லாமல், அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேல்யூ கொடுத்துருக்கார் பகவான் ஒவ்வொருத்தரும். ஏன்னா எல்லாமே அவன் படைப்பு. ஸோ பகவத்கீதையில் பகவான் என்ன சொல்கிறார், ஒவ்வொருத்தரும் நீ ஆத்மான்னு பாரு அப்படின்றார். அப்போது நான் அடுத்த உயிரையும் அது வந்து பறவையாக இருக்கலாம், மிருகமாக இருக்கலாம், நான் அதையுமே ஆத்மான்னு பார்க்கும்போது எனக்கு வந்து எந்த ஏற்றத்தாழ்வும் தோணாது. ஏன்னா அது அழுதால் நானும் அழுவேன், அதுக்கு என்ன என்னால் செய்ய முடியுமோ அது செய்ய முடியும். அப்போ நம்ம வந்து மனுஷாக்கிட்ட இன்னுமே அந்த கம்பேஷன், இந்த கருணை, அந்த ஈக்குவாலிட்டி எல்லாம் வரும் அப்படின்னு நம்மக்கிட்ட அந்த குணம் இல்லாட்டாலும் அந்த குணத்தை வந்து மேலே மேலே வந்து நம்ம வளர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே இந்த புராணங்கள் பார்த்தோன்னாக்கா அந்த மெசேஜ் இருக்குது, அதில் எல்லாத்துலேயும் ஒரு ஹிடன் மெசேஜ் இருக்குது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் எனக்கு இந்த இடத்துக்கு வந்தோடனே தோணித்து. அதாவது வாடின இலைகள், அந்த வாடின இலைகளுமே எப்படி வந்து அதையே வந்து பயோடீகம்போஸ் அப்படின்றா, அதையே திருப்பி வந்து உரமாக போகிறது. அதனால் ஒன்றொன்றுத்துக்குமே ஒரு வேல்யூ இருக்கத்தான் இருக்குது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த புராணத்துக்கு அவர் அந்த விளக்கம் சொன்னப்போ எனக்கு தோணித்து, நம்ம வந்து இந்த ஒரு புராணங்களை ஒரு குட்டியாக நடந்த நிகழ்ச்சிகள் அதெல்லாம் வச்சு நம்ம எப்படி வாழ்க்கைக்கு அதை அப்ளை பண்ணலாம் அப்படின்றது. எஸ்பெஷலி யங்கர் ஜென்ரேஷனுக்கு அதை சொல்லி கொடுத்துட்டோன்னா, அவள் வந்து ஒன்ஸ் அவளுக்கு வந்து அதை சொல்லிட்டோன்னா அது வந்து அவள் மனசுலேயே இருக்கும். ஏன்னா நம்ம வந்து குழந்தைகள் வந்து வெரி ஷார்ப். நம்ம நினச்சிட்டுமா அவள் கேட்காத மாதிரி இருக்கான்னு, இல்லை அவள் கேட்குறா, அவளுக்குள்ளே போய்டுறது. அதை வந்து அவள் திருப்பி ரீகால் பண்ணுவாள். ஸோ இப்படி தான் அந்த வேல்யூஸை வந்து நம்ம இம்பாய்ப் பண்ணுறோம். ஸோ இந்த காலத்தில் ரொம்ப வேல்யூஸ் ரொம்ப முக்கியன்றது. அதாவது நம்ம ஒரு வேல்யூனா ஒரு மிருகங்கிட்டக்கிட்டும் கற்றுக்கலாம், பறவைக்கிட்டதும் கற்றுக்கலாம், இயற்கையிலேருந்து கற்றுக்கலாம் அப்படின்றது தான் நம்ம பார்க்குறோம். நம்ம புராணங்கள் அப்படி ஒரு சிறப்பு. அதனால் நம்ம வந்து நிறைய அதை பற்றி பேசணும். அதுதான் நம்ம வந்து சனாதன தர்மத்துக்கு கொடுக்குற பெருமை. அதை 4 பேருக்கு எடுத்துன்னு போகிறது தான் பகவான் வந்து அதை தான் சொல்கிறார். நல்லது பேசு, தீயதை பேசாத நீ பகவத்கீதையில் சொல்கிறது இதைத்தான் சொல்கிறார் அவர். ஸோ எனக்கு இந்த இடத்துக்கு வந்தவுடனே இதுதான் தோணுது. ஏன்னா இயற்கையும் ஆன்மீகமும் எப்போவுமே ஒன்றா கனெக்ட் பண்ணி பார்த்தோன்னாக்கா, ஏன்னா எல்லாமே பகவானுடைய படைப்பு. அதனால் நமக்கு வந்து இன்னும் புரிஞ்சுக்க முடியும்.